ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரோ எனக்கு ஆப்பிள் ஐஃபோன் ரிங்டோன் சிலப்பட்ட ரிங்டோன்ஸ்லாம் வேணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆலில் ப்ரெஸ் போட்டுருங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்கள் கூகுள்குள்ளே போயிடுங்க. உங்கள் கூகுளில் போயிட்டு சர்ச் பாரை கிளிக் பண்ணிட்டு சர்ச் பாரில் போடுங்க. நான் சொல்கிற லிங்கை ப்ரெஸ் பண்ணி நான் சொல்கிறேன் பாருங்கள். ஜியோ கால் ரிங்டோன் செட் நேம் ஒரு சர்ச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகுது. அதை பாருங்கள், வந்துடுச்சு. ஜியோ நேம் செட் ரிங்டோன் இமேஜ் அப்படின்னு ஒரு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே கீழே ஒரு டவுன்லோடு ஃபோன்ட்டு ஒன்று இருக்கும், ஜியோ ஃபோனுன்ட்டு. அதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் அது ஒரு வெப்சைட்குள்ளே போட்டுன்னு போவோம். வாங்க அந்த வெப்சைட்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. ஸோ இது இன்னொரு வெப்சைட்டு. இதில் பாருங்கள். இப்போ நான் ஒரு பாட்டு வைக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து ரிங்டோன் தான். இப்போ பாருங்கள், ரிங்டோனாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு கிளிக் பண்ணுங்கள். அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணுங்க. பாருங்கள், இது ஒரு ரிங்டோனு. இப்போது உங்களுக்கு இது எத்தனை ரிங்டோன் இருக்குது பாருங்கள். உங்களில் இது எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரிங்டோன் தான். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஆப்பிள் ஐஃபோன் ரிங்டோன் கூட இருக்கும். ஐஃபோன் ரிங்டோன் எங்கடா போச்சு? ஐஃபோன் ரிங்டோன் இது பாருங்கள். ஐஃபோன் ரிங்டோன் எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் ஐஃபோன் ரிங்டோனை ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த ரிங்டோனை எனக்கு பிடிச்சிருக்கு. அப்புறம் இது ஒரு ஆப்பிள் ஐஃபோன் ட்ராப்து. இது பாருங்கள். இப்போ இது பாருங்கள். இப்போ எனக்கு இந்த ரிங்டோன் பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ரிங்டோன் பிடிச்சிச்சுன்னா அப்படியே கீழே ஒரு ஸ்க்ரால் பண்ணால் கீழே ஒரு ஸ்க்ரால் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், டவுன்லோடு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம். இங்கே ஒரு 3 டாட் மாதிரி காட்டுது பாருங்கள். இதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் டவுன்லோடுன்னு ஆப்ஷன் இருக்கும். நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ போய் பார்க்கலாம் டவுன்லோட் பண்ணது ஒர்க் அவுட் ஆகுதான்ட்டு. நான் லைஃப் ப்ரூஃபாக அப்படியே காட்டிட்டேன். பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆலில் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஒரே ஒரு லைக் கொடுங்க. ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, ஓகே, பாய்.